அதிமதுரம் இருக்குல்ல, வறட்டு இருமல், வாய் ஓயாமல் இருமல், அப்படி ஒரு நிமிஷம் கூட விடாமல் இருமிக்கிட்டே இருப்பாங்க. குத்தி இருமல் மாதிரி இருக்கும். குத்தி குத்தி இருமுவாங்க. நெஞ்செல்லாம் வலிக்கும் இருமி இருமி. தொண்டைலாம் ஒரு மாதிரி தொண்டைலாம் வந்து அப்படியே இருமும் போது தொண்டை இரிட்டேஷன்ஸ் ஆகி தொண்டையெல்லாம் வலிக்கும். அந்த மாதிரிலாம் இருமுவாங்க சில பேர். சாதாரணமாக அதிமதுரம் வேர் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த வேரை நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். அதை மென்று சாப்பிட்டோம், அப்படி ஒரு வேர் துண்டை எடுத்து மென்று சாப்பிட்டோம் அப்படின்னாவே உடனே இருமல் வந்து அரெஸ்ட் ஆயிரும். உடனே இருமல் எங்கே போச்சுன்னே தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக கேட்கும். எந்த ஒரு மாத்திரையும் அப்படி வந்து கேட்காது, எந்த ஒரு மருந்துகளும் அப்படி கேட்காது. அதிமதுரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது.